ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அப்சராஸ் லைஃப் ஸ்டைல். இஃப்தாருக்கு ஒரு சூப்பரான ரெசிபி பார்த்துடலாமா? ரொம்ப டேஸ்டியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதே அளவுக்கு அதிகமான ஆயில் சேர்க்காமல் சூப்பராக ஒரு சேலை ஃப்ரை பண்ணி ஒரு சூப்பர் ரெசிபி பார்த்துடலாம். அதுக்காக ஃபர்ஸ்ட்டு நான் இங்கே 250 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இது போன்லெஸ் தான், எலும்பு இல்லாமல் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி தண்ணியும் இருக்கக்கூடாது. அது கூடவே பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பாயில் பண்ணும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மசாலா பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 சேர்ந்த பவுடர். ஸோ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸை சேர்த்துருவோம். அது கூடவே வெங்காயம், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். ஸோ கரம் மசாலாஸையும் நம்ம சேர்த்துருவோம். உங்ககிட்ட தந்தூரி மசாலா, கர்ரி மசாலா எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இதை நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக திக்காக இருக்கும். ஸோ தண்ணியாக இருக்கக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் நீங்களும் அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ரெசிபி நல்லா வரும். ஸோ இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ இன்னொரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாயில்டு பொட்டேட்டோவை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சிக்கன் கெபாப் தான். ஸோ நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் வச்சு செய்கிறதுனால கிட்ஸ் ரொம்ப லவ் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிட்றோங்கிற ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கும். ஸோ நம்ம மேஷ் பண்ண பொட்டேட்டோவில் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துட்டு அது கூடமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு ஒரே ஒரு முட்டை இந்த மாதிரி நம்ம உடச்சி ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே ஃபோர்க்கால் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். பட் நீங்கள் நல்லா கையால் வச்சு பிசைஞ்சிக்கோங்க. நானும் லேட்டராக நல்லா கையால் பிசைஞ்சு தான் மிக்ஸ் பண்ணேன். அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆன பிறகு நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் கடைகள்லாம் கிடைக்கும் இல்லையா? இந்த ஸ்டிக்கை நான் 2 2ஆக கட் பண்ணிக்கிட்டு சின்னதாக உருண்டையாக உருட்டி அந்த ஸ்டிக்கில் ஒட்டி வச்சுட்டேன். அந்த மாதிரி வச்சு தான் நான் ஃப்ரை பண்ணி எடுத்தேன். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஸோ இது நான் பெரிய ஸ்டிக்கு சிங்கிளாக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஆனால் நான் வீடியோவில் ஃப்ரை பண்ணும்போது ஸ்டிக்கர் 2ஆக கட் பண்ணிவிட்டு சின்னதாக தான் ஃப்ரை பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஹீட் பண்ணிப்போம். மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஸ்டிக்கில் அந்த சிக்கனை சேர்த்து வச்சுருந்தேன். அதை அப்படியே ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பக்கம் நம்ம பொரிக்கும் போது கரெக்டாக 4 நிமிஷம் போதும். இந்த பக்கம் அதே மாதிரி திருப்பி இந்த பக்கமும் 4 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணாலே நல்லா சூப்பராக உங்களுக்கு சிக்கன் ஃப்ரை ஆகி வந்திருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஆயில் நிறைய விட்டு பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் டயட்லாம் இருக்கிறீங்கன்னா நம்ம ஆயில் ஸ்ப்ரே பண்ணி கூட இதை பொரிச்சிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஃப்தாருக்கு ஒரு புதுமையான ரெசிபி, அதுவும் கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் வச்சு செஞ்சோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 2 பக்கமும் நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் குக் பண்ண பிறகு நம்மளோட ரெசிபி இங்கே ரெடி. ஸோ அது கூடவே இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க்கு தான். ஸோ ரோஸ் மில்க் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? சப்ஜா விதை போட்டு ஒரு சூப்பரான ரோஸ் மில்க். ஸோ அது கூடவே வேறு என்ன நான் இஃப்தாருக்கு செஞ்சேன்னு காமிக்கிறேன். ஸோ ரோஸ் மில்க், அது கூடவே நோம்பு கஞ்சி இல்லாமல் ஒரு நோம்பு கண்டிப்பாக யார் வீட்லேயும் இருக்காது. இந்த ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு நோம்பு கஞ்சி தான் ரொம்ப ஸ்பெஷல். அது கூடவே ஒரு சூப்பரான பிஸ்தா ஃப்ளேவர் கடல் பாசி. இது எப்படி செய்யணுங்கிற ஒரு வீடியோ நான் சீக்கிரமாக போட்டுடுறேன். அது கூடவே நான் இங்கே ரெடி பண்ண சிக்கன் ஐஸ்கிரீம் லாலிபாப் தான் நான் அதுக்கு பேர் வச்சுருக்கேன். செம்ம சூப்பராக. ஸோ 2 சமோசா என் பையனுக்காக. அது கூடவே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெள்ளரிக்காய், பேரிச்சம்பழம். ஸோ நீங்கள் எப்போ நோன்பு திறக்கிறதா இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் கூட ஆரம்பிங்க. அப்போ தான் ரொம்ப ஹெல்த்தி. இன்சுலின் லெவல் நம்மளுக்கு ஸ்பைக் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் நான் செஞ்ச மாதிரி சிக்கன் லாலிபாப் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.